இங்கிட்டு வா. எங்கள் வீட்டில் இது மாதிரி தான் மாமா. இதே மாதிரியே தான். அப்படியே கோழியை முடிஞ்சிட்டு எங்கிட்ட நகர முடியாமல் உட்காந்துட்டு இருந்துச்சு. வீட்டில் காமிப்போம். பானுவத்திட்டு பயந்துருவாங்க. பானத்தில் பயந்துருவாங்க. எது மாமா அமுக்கணும்? அப்படியே வீடியோ எடுக்கலாமா? நம்ம பேசுற மாதிரி நீங்க பேசுங்க. This Afo Pandisina for this snake with the 24,000 C4. Afo Anisin itself, this snake will be a $24 million with a first notice this phone. This snake. மாமா அங்கனுக்குள்ள அடிங்க மாமா. அங்கனுக்குள்ள தான்மா. அந்த அங்கனுக்குள்ள அடிங்க. மாமா சுத்திக்கு இருக்குடா. என்னடா மாமா பைப் அம்மிக்கு பிடிச்சிக்கோங்க மாமா. மழைப்பாமா இருந்தால் மட்டும் ஆமா இதை பார்த்து பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டா. சரி சாரை வரும் சாரை